ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு பட்டுக்குட்டீஸ் வேர்ல்ட். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பட்டு பண்ணுற வாழ்த்தனத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம பட்டுக்கு பூ கூட விளையாடணுன்னா ரொம்ப பிடிக்கும். நான் எப்போ பூ கட்டினாலும் உடனே பூவெல்லாம் கடிச்சிட்டே இருப்பாள். ஆனால் அவள் சாப்பிட மாட்டா, அதில் இருக்கிற தேனை மட்டும் எடுப்பாள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் பட்டு கடிப்பாளா அப்படின்னு கேட்டிங்க. அதுக்கான ஆன்சர் இந்த வீடியோவில் இருக்குது. அவள் சும்மா இருக்கும் போதெல்லாம் எங்களை கடிக்கவே மாட்டா. பாருங்கள் வீடியோவை, அப்போ உங்களுக்கு புரியும். பட்டு போதும் வாடி, அக்கா கிட்ட வாடி. போதும் வா, நீ எல்லாத்தையும் கடிக்கிறவா. போதும் வா பட்டு, வா பட்டு, வா அக்கா கிட்ட வா. பட்டுமா வேணாம் வேணாம், இது வேணாம், அங்கே போய் விளையாடு போ. பட்டு இங்கே வா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வேணும்னு அந்த பூவெல்லாம் அவகிட்ட கொடுக்காம தடுக்கிறேன். அவன் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். பட்டு பட்டு, அக்கா கடிக்கூடாது, அக்கா கடிக்கூடாது, அக்கா வலிக்கும். பட்டு பட்டு, அக்கா கடிக்காதடி, கடிக்காதடி, அக்கா வலிக்குதுடி. பட்டு கடிக்காதடி. பட்டு சரி வா, அக்கா கிட்ட வாடி சொல்லலாம். போதும் வா, நீ கடிச்சது போதும் வா, நீ நிறைய கடிச்சிட்ட வா. பட்டு வா, அக்கா கிட்ட வா. பட்டுக்கிட்ட நம்ம பூ கொடுத்துட்டு நம்ம கூப்பிட்டோன்னா சுத்தமாக வரவே மாட்டா. அவளுக்காக எப்போ போர் அடிச்சு வராலோ அது வரைக்கும் நம்ம தான் வெயிட் பண்ணணுமே தவிர அவள் சுத்தமாக வரவே மாட்டா. இப்போ அவகிட்ட நான் வேணும்னா அவள் என்ன பண்ணுறா அப்படின்னு காமிக்கிறதுக்காக நான் பூ அவகிட்ட கொடுக்காம இருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னெல்லாம் பண்ண போகிறான்னு பாருங்கள். பட்டு கடிக்காத. பட்டு பட்டு, அக்கா வலிக்குதுடி, வலிக்குதுடி, வலிக்குது. பட்டு சும்மா இருக்கும் போதெல்லாம் கடிக்கவே மாட்டா. அவள் ஏதாவது ஒரு திங்ஸ் எடுக்கிறா, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம், அவளுக்கு கொடுக்காம இருந்தோன்னா மட்டும்தான் அவள் கடிப்பா. நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பட்டுக்கிட்ட ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நான் பட்டு பட்டு, அக்காவுக்கு வலிக்குதுடி, அக்காவுக்கு வலிக்குது வலிக்குது அப்படின்னு அழகிற மாதிரி ஏதாவது பேசினேன்னா உடனே விட்டுருவா. அவளுக்கு நல்லா புரியும். பட்டு வா, அக்கா கிட்ட வா, அக்கா உனக்கு மம்மு தரேன். பட்டு வாடி, அக்கா மம்மு தரேன் வா. வா அக்கா கிட்ட வாடி, அக்கா மம்மு தரேன் வாடி.